நாமத்தில் நன்றி நன்றி நன்றி. ஆமேன். ஆமேன். நன்றி அம்மா. வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேர்களாகி உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆராதனைக்காக தேவனுடைய பாதத்தில் நாங்கள் கூடியிருக்கிறோம். ஆராதனைக்கு முன்பாக 33வது சங்கீதத்தை வாசிக்க கேட்டு ஆராதனைக்கூடாக கடந்து செல்ல போகிறோம். நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். சுரமண்டலத்தினால் கர்த்தரை துதித்து 10 நரம்பு வீணையினாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், ஆனந்த சத்தத்தோடே வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமுமாய் இருக்கிறது. அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. அவர் சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைக்கிறார். பூமி எல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகள் எல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. கர்த்தர் வானத்தில் இருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார். தாம் வாசமாயிருக்கிற ஸ்தானத்தில் இருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார். அவர்களுடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கைகளை எல்லாம் கவனித்திருக்கிறார். ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நல்ல நேரத்தில் உம்மை ஆராதிக்க நீர் செய்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை நிறைந்த தேவனுடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லவருடைய நிழலில் வந்து நிற்கிறோம். உன்னதமானவருடைய நிழலில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்கள் தேவன் என்று உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாயிருக்கிற தேவன் நீர், எங்களுடைய தேவனுமாயிருக்கிறதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மட்டுமே எங்கள் தேவன் என்று, நீர் மட்டுமே எங்கள் நம்பிக்கைக்குரியவர் என்று, நீர் மட்டுமே நாங்கள் நம்பத்தக்கவர் என்று உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் இரக்கமும் மனதுருக்கமும் தயவுமுள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் உன்னதமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகத்துவமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நீதியின் கரத்தினால் எங்களை தாங்கி நடத்தின தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்பா பிதாவே என்று உம்மை நோக்கி கூப்பிட உம்முடைய பாதபடியில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி கூப்பிட எங்களுக்கு கிருபை செய்த தேவன், அப்பா என்று உரிமையோடு உம்மை அழைக்க எங்களுக்கு கிருபை செய்த தேவன். எத்தனையோ ஜனங்கள் மத்தியில் எங்களை தெரிந்தெடுத்தவரே, உம்மை துதிப்பதற்காக எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறேன். உம்மை ஆராதிப்பதற்காக எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறேன். உம்முடைய நாமத்தை நீர் எங்களுக்காக தெரியப்படுத்தி இருக்கிறேன். உம்முடைய நாமத்தை நாங்கள் தெரிந்து கொண்டு ரட்சிப்பை கண்டடைய செய்தோம் ஆண்டவரே. அந்த நாமத்தை தெரிந்த எங்களை நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு தந்த தேவன். நீர் வாக்கு மாறாத தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் உண்மையுள்ள தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு ஆலோசனை கர்த்தாவாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை போதித்து நடத்துகிற துணியாளனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை அழைத்த தேவன் நீர் உண்மையுள்ளவர் ஆண்டவரே. எங்களை கைவிடாத தேவன் நீர் உண்மையுள்ளவர் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நீர் உண்மையுள்ள தேவனிடத்தை வெளிப்படுத்தின தேவன் ஆண்டவரே. நீர் எங்களை போதித்து நடத்தும் ஆலோசனை கர்த்தா நீர் என்று எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர் ஆண்டவரே. எத்தனையோ அதிசயங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்து இம்மட்டுமாய் எங்களை நடத்தி கொண்டு வந்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இம்மட்டும் நீர் எங்களுக்காக தந்த பாதுகாப்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இம்மட்டும் நாங்கள் நடந்த பாதையில் வலுவாமல் நாங்கள் நடக்க நீர் எங்களை காத்து கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தின தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் நடக்கும் பாதைகளில் எல்லாம் தூதர்களை அனுப்பி நீர் காத்து கொண்டதற்காக உமக்கு நன்றி.
உனக்கு எதிராக உருவாகும் ஆயுதம் உனக்கு வாய்க்காதே போகும் என்று சொன்னவரே, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் எங்களை விடுவிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. பள்ளத்தாக்கில் நின்று உங்களை தூக்கி எடுக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. தாய் தனது பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னவரே, நீர் இரக்கமுள்ள தேவனாய், ஒரு தாயினும் மேலாக எங்களை தாங்கி நடத்தின தேவன், ஒரு தகப்பனிலும் மேலாக எங்களை தூக்கி சுமந்த தேவன் ஆண்டவரே, நீர் எங்களை விட்டு விலகாமல் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் போகும் இடமெல்லாம் நீர் கூட நடந்து வருவதற்காக உமக்கு நன்றி. எங்களை கைவிடாத தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களை சுற்றிலும் நின்று காக்கும் கண்மலையாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆபத்தான காலத்தில் அனுகூலமான துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் அடைக்கலமும் பலமுமாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. சேனைகளின் கர்த்தாவாய் இருப்பவரே, மகா உன்னதமான தேவன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். சர்வ வல்லமையுடைய தேவன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் துதிக்கப்படத்தக்கவரும் துதிகளின் மத்தியில் வாசம் செய்வோருமாய் இருக்கிற தேவாதி தேவன் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உண்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் ரட்சகர் பெரியவரே. ஓ, ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாள் எல்லாம். தண்ணீரை ரசமாக மாற்றி என் வறுமையை நிறைவாக்கி நீரே, வெட்கத்தின் விளிம்பிற்கு சென்றும் என்னை நிறைவோடு மீட்டெடுத்தீரே. ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். எதிரான சூழ்ச்சியை முறித்தே என் எதிரியை மேற்கொண்டிரே, நான் தலை குனிந்த இடத்திலெல்லாம் என் தலை உயர்த்தி வைத்தீரே. ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாள் எல்லாம். கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கி நீரே, திறக்காத கதவுகள் எல்லாம் உந்தன் கிருபையால் திறந்திட்டதே. ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் எந்தன் வாழ்நாள் எல்லாம். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய சமூகம் எங்களுக்கு மேலானதென்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இரும்பு தாழ்பாட்களையும் வெண்கல கதவுகளையும் உடைக்கும் தேவன் நீர். கோணலானவைகளை செம்மையாக்கி கரடு முரடானவைகளை சமமாக்கும் தேவன் நீர். இந்த நேரத்தில் பூமியின் மீதெங்கும் உம்முடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொரு ஜனங்களையும் நீர் படைத்த ஜனங்களாக நீர் தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. ஒவ்வொரு ஜனங்களின் ஒவ்வொரு தேசங்களின் மீதும் உம்முடைய பரிசுத்தமான கரம் இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேசங்கள் மீதும் உம்முடைய கரங்கள் இறங்க வேணும் ஆண்டவரே. இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமம் ஒவ்வொரு எல்லைகளிலும் இயேசு என்ற நாமம் ஒலிக்க வேணும் தகப்பனே. இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமம் அற்புதமான நாமம் என்றதை உம்மை அறியாத ஜனங்கள் கண்டடைய வேணும் தகப்பனே.
உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீர் அற்புதம் உள்ளவர் என்று உம்மை அறியாத ஜனங்கள் காண வேணும் தகப்பனே. இயேசு என்ற நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற வல்லமை உள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இணையில்லாத இந்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி ஆராதிக்கிறோம். உம்மை நோக்கி நாங்கள் எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் செய்த நன்மைகளை நினைத்து முடிய சமூகத்தை நோக்கி நாங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் இருகரங்களை உயர்த்தி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீர் மகா பெரியவர் என்று உம்மை ஆராதிக்கிறோம். நீர் யோசனையில் பெரியவர் என்றுமே ஆராதிக்கிறோம். மகா உன்னதமான தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். நீர் மகா பரிசுத்தர் என்றுமே ஆராதிக்கிறோம். வானாதி வானங்கள் போற்றும் தேவாதி தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்யும் தேவாதி தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். துதிகளில் பயப்படத்தக்கவரும் துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயவர் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். இருபுறமும் கருக்குள்ளப்பட்டு எங்களை கரங்களில் கொண்டவர் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். ஏழு குத்து விளக்குகள் மத்தியில் உலாவி வரும் தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். கேருபீன்கள் சைராபீன்கள் மத்தியில் வீற்றிருக்கும் தகப்பன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவரும் ஆகிய எங்கள் தேவாதி தேவனே, உம்மை தவிர வேறு தேவன் இல்லை என்றுமே நோக்கி பார்க்கிறோம். உம்மை போல ஒரு நல்ல தேவன் வேறு யாரும் இல்லை என்றுமே நோக்கி துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவரும் வல்லவரும் கிருபை நிறைந்த தேவனுமாயிருக்கிறதற்காக உமக்கு நன்றி. நீர் இரக்கமும் மனதுருக்கமும் உள்ளவராயிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன். உனக்கு எதிராக உருவாகும் ஆயுதம் உனக்கு வாய்க்காதே போகும் என்று சொன்னவரே, நான் உம்மை ஆராதிக்கிறேன். உனக்கு எதிராக உருவாகும் ஆயுதம் உனக்கு வாய்க்காதே போகும் என்று சொன்னவரே, எங்களுக்காக எங்களுக்கு எதிராக எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக சத்துரு கொண்டு வரும் ஒவ்வொரு எண்ணங்கள் திட்டங்களில் இருந்தும் நீர் எங்களை காத்து கொள்ளும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினால் சத்துருவின் திட்டங்கள் எண்ணங்கள் இந்த நேரத்தில் நிர்மூலமாக்க படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத அன்பின் நிமித்தம், உம்முடைய அளவில்லாத கிருபையின் நிமித்தம் நீர் எங்களுக்கு இறங்கும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்காக யாவையும் செய்யும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இரக்கமும் மனதுருக்கமும் உள்ள தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் மூலம் நீர் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்காமல் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து நடத்தி கொண்டு வருவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய ஒவ்வொரு கிருபைகளையும் நினைத்து நான் உம்மை ஆராதிக்கிறேன். ஒவ்வொரு கிருபைகளுக்காகவும் நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உம்மை துதிக்கிறேன். திகையாதே கலங்காதே நான் உன் தேவன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். நீர் எங்கள் ஆலோசனை கர்த்தராய் வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்றவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்றவரே. நீர் எந்த நேரத்திலும் எங்களோடு எங்கள் கரம் பிடிக்கும் தேவனாய் நிற்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் இருக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். எங்களை பலத்தை தந்து நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் போகும் இடமெல்லாம் நீர் எங்களோடு இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்யும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்க அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்றவரே. நாங்கள் ஒன்றும் தெரியாதவர்களாக இருந்தாலும் நீர் ஞானமுள்ள தேவனா எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சிந்தனை கெட்டாத காரியங்களை எல்லாம் எங்கள் வாழ்க்கையில் செய்து எங்களை நடத்தி கொண்டு நீர் வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னோடு கூட நான் இருந்து செய்யும் காரியங்கள் ஒவ்வொன்றும் பயங்கரமாயிருக்கும் என்றவரை உம்மை துதிக்கிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன் என்றவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் படைத்த ஜனங்களாக, நீர் தெரிந்தெடுத்த பிள்ளைகளாக உம்முடைய பாதத்தில் வந்த எங்களை
அதிசயங்களை காணப்படும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமாய் நடத்தி கொண்டு நீர் வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை அறியாத ஜனங்கள் எல்லாம் நீர் எங்களை தெரிந்தெடுத்த ஜனங்களாய் நாங்கள் உம்மை துதிக்கும் போதெல்லாம் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்றது எங்களுக்கு அனுகூலமான அடையாளத்தை காட்டும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என்னை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை அறியாதவர்களாக இருந்தும் நீர் எங்களை தேடி வந்த தேவன் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நீர் தெரியப்படுத்தின நேரம் நாங்கள் அந்த உம்முடைய வசனங்களை இறுக பிடித்து கொண்டோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நாங்கள் பிடித்து கொண்டோம். வாஞ்சியோடு நாங்கள் உம்முடைய பாதத்தை தேடி வரும்போதெல்லாம் நீர் உம்மை துதிப்பதற்காக எங்களை தெரிந்து கொண்டு உம்முடைய பாதத்தில் எங்களுக்கு ஒரு இடம் தந்த தேவன். உம்முடைய பாதத்தில் நின்று அப்பா என்று கூப்பிடும் உரிமையை எங்களுக்காக தந்த தேவன் நீர். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்றவரே, நீதிமான்களாக உம்மை நோக்கி பார்க்க வைத்த தேவன், உம்முடைய பாதையில் நடக்கும் பிள்ளைகளாக உம்மை நோக்கி பார்க்க வைத்த தேவன் ஆண்டவரே. உம்முடைய சிறகுகளால் எங்களை மூடி உம்முடைய செட்டைகளின் கீழே எங்களை அடைக்கலம் தந்த தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உண்மையுள்ளவரே, நம்பத்தக்கவரே, நன்மைகள் செய்பவரே, எனக்குள்ளே வாழ்பவரே, உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன் என் ஆயுள் முடியும் வரை. போதித்து நடத்துகின்ற துணையாளனே, கண் வைத்து நடத்துகின்ற ஆலோசகரே, வலப்பக்கம் சாய்ந்தாலும் இடப்பக்கம் சாய்ந்தாலும் வழி இதுவே என்று நடத்துகிறீர். உண்மையுள்ளவரே, நம்பத்தக்கவரே, நன்மைகள் செய்பவரே, எனக்குள்ளே வாழ்பவரே, கண்களையும் மேலே பதித்து வைக்கின்றேன், கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விடுகின்றீர். தடுமாறும் போதெல்லாம் கூப்பிடும் போதெல்லாம் கிருபையினால் என்னை தாங்குகிறீர். உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன் என் ஆயுள் முடியும் வரை. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி செல்லும் தேவனே, உம்மை நாங்கள் நன்றியோடு ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்கள் சாபங்களுக்காக நீர் காயப்பட்ட தேவனாய், எங்கள் அக்கிரமங்களுக்கெல்லாம் நொறுக்கப்பட்ட தேவனாய் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். வல்லமையும் ஞானமும் தந்து எங்களை துதிப்பதற்காக நீர் எங்களை தெரிந்து கொண்ட தேவன் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தேவனாகிய நீர் எங்கள் வெளிச்சமும் மீட்புமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேடனுடைய கண்ணியிலிருந்து பாழாக்கும் கொள்ள நோயில் இருந்தும் எங்களுக்கு விடுதலை தந்த தேவன், எத்தனையோ கொள்ள நோய்கள் மத்தியில் உம்முடைய பரிசுத்தமான கரத்தினால் எங்களை மூடி எங்களுக்கு அடைக்கலம் தந்த தேவன், ரெக்கைகளின் நிழலில் எங்களுக்கு புகலிடம் தந்த தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் வாஞ்சியோடு உம்மை தேடி வரும் போதெல்லாம், உம்முடைய பரிசுத்தமான அந்த நாமத்தை துதிப்பதற்காக நாங்கள் வரும் போதெல்லாம், நாங்கள் நீரே தேவன் என்றுமை துதிக்கும் போதெல்லாம் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் நீர் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இனி வரும் காலங்களிலும் உம்முடைய கிருபையும் உம்முடைய ரட்சிப்பும் எங்களை தொடரும் என்று உம்முடைய பாதத்தில் நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் எதிர்காலங்களை திட்டமிட்டு ஆசீர்வதிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன்.
அவர் உன் வாசல்களின் தாழ்வாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் என்ற வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்துதிக்கிறேன். இதுவரையும் நீர் எங்களை குடும்பம் குடும்பமாக ஆசீர்வதித்த தேவன், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே. போகும்போதும் வரும்போதும் பாதுகாப்பு தந்த தேவன், உம்மை நன்றியோடு நான் ஆராதிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறேன். உம்முடைய கண்கள் எங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறதற்காக உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறேன். உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஆராதிக்கிறேன். அந்த வார்த்தைகளை நம்பி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்காக நாங்கள் காத்திருக்கும் போது எங்களை வெட்கப்பட்டு போக விடாமல் காத்துக் கொள்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தழும்புகளால் எங்களுக்கு சுகம் தந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இரவும் பகலும் எங்களை நினைக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உறங்காமல் தூங்காமல் எங்களை நீர் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் நீர் எங்கள் அருகில் இருக்கும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் எதிர்காலங்களை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புத்தரும் போதெல்லாம் எங்கள் சார்பில் நீர் செயலாற்றும் தேவனாக, எங்களுக்காக நீர் எல்லாவற்றையுமே செய்து முடிக்கும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பராக்கிரமசாலியாய் எங்களோடு இருக்கும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு எதிராக செயல்படும் சத்துருவின் தொல்லைகள் ஒவ்வொன்றிலும் உம்முடைய சமூகம் இருப்பதை உணரச் செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது வசனங்களை தியானித்து அறிக்கையிடை செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாக எங்களை தாங்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானாதி வானங்களில் உயர்ந்தவரும் தேவாதி தேவர்களில் சிறந்தவருமாயிருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை போற்றி ஆர்ப்பரித்து உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய எண்ணிலடங்காத நன்மைகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய கிருபை என்றும் உள்ளது என்று யாவரும் இந்த நேரத்தில் ஒருமனமாக நாங்கள் சொல்லுகிறோம். கர்த்தராகிய தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எங்கள் கண்மலையான தேவன் நீர் ஸ்தோத்தரிக்கப்படுவீராக. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் எது உண்டு? ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. இதய கண்மலை நீர்தானையா, உரிய பங்கும் நீர்தானையா. எப்போதும் உம்மோடு இருக்கின்றேன், வலக்கரம் பிடித்து தாங்குகிறீர். எப்போதும் உம்மோடு இருக்கின்றேன், வலக்கரம் பிடித்து தாங்குகிறீர். ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. உலகில் வாழும் நாட்களெல்லாம் உமது செயல்கள் சொல்லி மகிழ்வேன். உம்மை தான் அடைக்கலமாய் கொண்டுள்ளேன், உம்மையே நம்பி நான் வாழ்ந்திருப்பேன். ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா. ரட்சகரே என் இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. ஆமாண்டவரே, எங்கள் தேவையெல்லாம் நீராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்தின் பிடியில் நீர் வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துரு எங்களோடு போராடும் நேரங்களில் எல்லாம் நீர் எங்களுக்காக சத்துருவோடு யுத்தம் செய்யும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் உள்ளங்களை நீர் ஆளுகை செய்து உம்முடைய தூய பாதையில் நடத்தி கொண்டு வரும் ஆவியான தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த ஒரு தீங்கும் எங்களை அணுகாமல், எந்த ஒரு விபத்துக்கள் பொல்லாப்புக்கள் எங்களை அணுகாமல் உம்முடைய திருக்கரம் கொண்டு நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்திலும் சாபத்திலும் இருந்த எங்களை அளவுக்கு அதிகமாக நேசித்த தேவன் நேர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தீங்கான நாட்கள் எல்லாம் எங்களை கூடார மறைவில் ஒளித்து வைத்து கண்மனையில் மேல் நிறுத்தும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஆராய்ந்து அறியும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வழிகளில் நடக்க எங்களுக்கு கிருபை செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்தின் தேவனாய் எங்களை நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து மேன்மைப்படுத்தி கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானது என்றும் துதிக்கிறேன். நீர் எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவர் என்றும் துதிக்கிறேன். நீர் பிதாவாகிய தேவன் என்றும் துதிக்கிறேன். நாங்கள் நடக்கும் பாதைகளை செவ்வைப்படுத்தி தருபவர் என்றும் துதிக்கிறேன். ஒவ்வொரு நிமிடமும் எங்களை விசாரித்து நடத்துகிறவர் என்றும் துதிக்கிறேன். ஒவ்வொரு நிமிடமும் கிருபையாய் எங்களை நடத்துகிற தேவன் நீர் என்றும் துதிக்கிறேன். பாவியான எங்களை மீட்டெடுத்த தேவன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். உள்ளங்கரங்களில் எங்களை வரைந்து வைத்து உறங்காமல் தூங்காமல் எங்களை நீர் காத்துக் கொள்வதற்காக உம்மை துதிக்கிறேன். நானே வழியும் ஜீவனும் சத்தியமும் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். நீரங்கள் வழியாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரங்கள் ஜீவனுக்கு பலமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளிலும் நாங்கள் நிர்மூலமாகாமல் எங்களை நீர் காத்து கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய கிருபை ஆண்டவரே. ஜீவனையும் சுகபலத்தையும் தந்து உம்முடைய பாதத்தில் கொண்டு வந்து நிறுத்தினது உம்முடைய கிருபை ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நிரந்தரமானவர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவராய் சாவாம உடைய தேவன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நிகரான தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அகில உலகத்தை வார்த்தையால் சிருஷ்டித்த தேவன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய வல்லமை உள்ள ஒவ்வொரு செயல்களுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நடத்தி வந்த ஒவ்வொரு அற்புதமான அதிசயமான உம்முடைய கரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையும் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியுமில்ல. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, வழியறியாகலைந்த என்னை கண்டீரே உம் கண்களா. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர்.
ஆச்சரியமானவரே என் வாழ்வில் அதிசயமானவரே ஆச்சரியமானவரே அதிசயமானவரே சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தீர் இமை பொழுதும் என்னை விலகினாலும் இரக்கங்களால் என்னை சேர்த்து கொள்வீர் ஆச்சரியமானவரே என் வாழ்வில் அதிசயமானவரே என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல இதுவரையும் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியுமில்ல மாறாமலே உடனிருந்தீர் விலகாமலே நடத்தி வந்தீர் ஆச்சரியமானவரே என் வாழ்வில் அதிசயமானவரே ஆச்சரியமானவரே அதிசயமானவரே நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்க நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆமேன் ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாட்களில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டோடைய நாமத்தை உயர்த்தி துதிகளை ஏறெடுத்து வந்தீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இது நடத்துவாராக என்று இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாட்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன் ஆமேன் ஆமேன். நன்றி பாஸ்டர். ஆண்டவர் உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி. God bless you. ஆமேன். நன்றி.